Hello children, greetings to all. Welcome to 9th Standard English, Unit 2, Prose. I can't climb trees anymore, written by Ruskin Bond. Before entering into the lesson, let me ask a few questions. Have you ever climbed a tree? Do you like to climb a tree? Yeah, fine. Here, our author also had the experience of climbing the tree. Let me see what experience he had. Okay, we will see in the lesson. Before seeing the lesson, I would like to say about our author, Ruskin Bond. He was born on 19th May 1934. He was a prolific writer. Prolific means having a more talented. That means he has written novels, essays. So like that, he has written 500 short stories, novels and essays. Also, he got 3 awards. Now, shall we see our lesson? I Can't Climb Trees Anymore, written by Ruskin Bond. I can't climb trees anymore, Ruskin Bond. He stood on the grass verge by the side of the road and looked over the garden wall at the old house. It hadn't changed much. The old house built with solid blocks of granite wasn't altered at all. But there was a new outhouse and there were fewer trees. He was glad to see that the jackfruit tree still stood at the side of the building, casting its shade on the wall. Let's see the first paragraph. Here, our author comes to an old house to see because he was living here for 25 years. So he came back to visit the old house. He stood at the verge of the garden. அப்படினு சொன்னா என்ன அப்படினா அந்த ரோட் பக்கமா இருக்க அந்த புல்வெளி பக்கமா நின்னுட்டு அந்த ஓல்ட் ஹவுஸை பார்க்கறாரு. பார்த்த உடனே ஹி ஹேட் அ ஃபிளாஷ்பேக். பழையதுல எப்படி இருந்தாரு அப்படின்றதெல்லாம் அவர் ஞாபகத்துக்கு வருது. ஜஸ்ட் தட் ஹவுஸ் வாசன்ட் ஆல்டர் அட் ஆல். எந்த பெரிய ஒரு மாற்றமும் அதில் ஆல்டர் பண்ணல. அந்த வீடு அப்படியே இருந்த மாதிரி தான் இருக்குது. ஆனா வெளியில மட்டும் ஒரு அவுட் ஹவுஸ் இருக்குது, சில மரங்களோட ஃபியூவர் ட்ரீஸ். Okay, this house was built with block of granite. கருங்கல்லால கட்டப்பட்டிருக்குது. Main thing என்ன அப்படின்னு சொன்னா, Arthur had the remembrance of the tree. That means especially jackfruit tree. He used to climb the jackfruit tree. So he wanted to see the jackfruit tree. அவர் அதை பார்க்கறதுக்கு வராரு. அந்த jackfruit tree still stood there. அங்கதான் நிக்குது, வேற எங்கேயுமே அது போகல. அங்கேதான், அதை எதுவும் யாருமே அதை அழிக்கல. So he was very glad to see the jackfruit tree. Okay, he remembered his grandmother saying, "A blessing rests on the house where the shadow of a tree falls." And so the present owners must also be receiving the tree's blessings. At the spot where he stood there had once been a turnstile. And as a boy, he would swing on it, going round and round until he was quite dizzy. Now the turnstile was gone. The opening walled up. Tall hollyhocks grew on the other side of the wall. His grandmother saying, "A blessing rests on the house where the shadow of the tree falls." அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு வீட்டு மேல மரத்துடைய நிழல் விழுகிறதோ அந்த வீடு ஆசீர்வாதம் உள்ள வீடா இருக்கும் அப்படின்னு சொல்லி கிராண்ட்மதர் சொல்றத இப்போ இவர் ஞாபகப்படுத்தி பாக்குறாரு. ஏன்னா இப்போ இருக்க அந்த ஜாக்ஃப்ரூட் ட்ரீயோட ஷேடோ இந்த வீட்டு மேலே விழுந்துட்டு இருக்குது. ஸோ த ப்ரெசன்ட் ஓனர் மஸ்ட் பி பிளஸ்ட். இப்போ இருக்க அந்த ஓனர் கண்டிப்பாக ஒரு ஆஸ்வாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி இவரே நினைச்சுக்கிறாரு. நெக்ஸ்ட் என்ன நினைக்கிறார் அப்படின்னு சொன்னால், ஹி வாஸ் திங்கிங் ஆஃப் த டர்ன்ஸ்டைல் கேட். டர்ன்ஸ்டைல் கேட் மீன்ஸ் அ மெக்கானிக்கல் கேட். அதாவது ஒரு சுழலும் கேட்டுன்னு சொல்லுவோம் தெரியுமா, நின்றுட்டு இருக்கும் போதே நம்ம ஒரு ஆள் தான் அதுல போக முடியும், சுற்றி சுற்றி ஒரு ஆள் தான் வர முடியும். ஸோ இந்த கேட்ல இவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, ஹி வுட் ஸ்விங் ஆன் இட் அண்ட் கோயிங் ரவுண்ட் அண்ட் ரவுண்ட் அன்டில் ஹி கெட் டிசி. அதாவது மயக்க வர்ற வரைக்கும் அந்த கேட்ல சுத்தி சுத்தி விளையாடுவார். அதெல்லாம் இவர் இப்போ நினைச்சு பார்க்காரு. ஆனா இந்த கேட்டு இப்போ இல்லை. இந்த டர்ன் ஸ்டைல் கேட் வாஸ் கான் அப். Now, இந்த அந்த இடமெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, வால் அமைச்சிட்டாங்க.
அதனால அவருக்கு அந்த ஞாபகம் எல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்துக்கிட்டே அந்த இடத்துல நின்னுட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட், வாட் ஆர் யூ லுக்கிங் அட்? இட் வாஸ் அ டிஸ்எம்பாடிட் வாய்ஸ் அட் ஃபர்ஸ்ட். மொமெண்ட்ஸ் லேட்டர் எ கேர்ள் ஸ்டுட் ஃப்ரேம் பிட்வீன் டார்க் ரெட் ஹாலிஹாக்ஸ் ஸ்டேரிங் அட் த மேன். ஷி வாஸ் ஒன்லி 12 or 13 வித் லைவ்லி ஐஸ் அண்ட் லாங் பிளாக் ஹேர். I am looking at the house. Is it yours? He asked. No, it's my father's. Why? Do you want to buy it? And what does your father do? He's only a colonel. Only a colonel? Well, he should have been a brigadier by now. The man burst out laughing. It's not funny, she said. Even mommy says he should be been a brigadier. The dialogue was between the girl and our narrator. See, both were not in the same place. The girl was inside the house and the narrator was on the roadside. Now the girl asking to narrator, what are you looking at? She is inside the garden wall, okay? Then he was saying, just I want to see the house. The girl was asking, do you want to buy it? No. Then again the narrator asking, what does your father, he was inquiring about his father, about her father. What does your father do? She was telling he was a colonel. Colonel means one who was in a higher authority. That means the army la ore higher authority la irukavanga da colonel solvanga avangala. Adukku and the girl thirumai solra, he must be a brigadier. Brigadier na colonel ku mele or authority. Ana avaru innu colonel ave irundittirukkaru appdi sonna onde நம்மளுடைய ஆத்தருக்கு என்ன ஆயிடுச்சு, சிரிப்பு ரொம்ப, ஹி வாஸ் பர்ஸ்ட் இன் டு லாஃப், சிரி பயங்கரமாக சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இட் வாஸ் ஆன் த டிப் ஆஃப் ஹிஸ் டங் டு மேக் அ விட்டி ரிமார்க், பட் ஹி டிட் நாட் வாண்ட் டு கிவ் அஃபென்ஸ். தே ஸ்டுட் ஆன் ஈதர் சைட் ஆஃப் த வால் அப்ரைசிங் ஈச் அதர். டு யூ வாண்ட் டு பை இட்? நோ, ஹி செட். வெல், ஷி செட், If you don't want to buy the house, what are you looking at? I used to live here 25 years ago, as a boy, as a young man. And then my grandmother died and we sold the house and went away. எங்க டாடி இப்போ வந்து பிரிகேடியரா ஆயிருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப சிரிப்பு தாங்க முடியல. இவரும் அதை கிண்டல் பண்ணி சிரிக்கணும்னு நினைச்சாரு. ஆனா இவருக்கு வந்து அந்த கேர்ளை வந்து அஃபென்ஸ் பண்ணணும்னு விருப்பம் இல்லை. திரும்பியும் அந்த கேர்ள் வந்து கேட்குறா, என்ன கேட்குறா அப்படின்னா, டு யூ வாண்ட் டு பை திஸ் ஹவுஸ் அப்படின்னு கேட்ட உடனே, நோ ஐ டோன்ட் வாண்ட். தென் அகேன் ஷி வாஸ் ஆஸ்கிங், தென் ஒய் ஆர் யூ லுக்கிங் அட்? ஏன் அப்போ இதை பார்த்துட்டு இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நோ வி வர் லிவிங் ஹியர் ஃபார் த லாஸ்ட் 25 இயர்ஸ். நாங்கள் இங்கே தான் இருந்தோம், போன 25 வருஷமாக இங்கே தான் இருந்தோம். அஸ் எ யங் பாய், அஸ் எ யங் மேன், அங்கே வரும் என்னுடைய குழந்தையிலிருந்து என்னுடைய இளம் வயது வரைக்கும் நான் இங்கே தான் இருந்தோம். ஸோ ஐ வாண்ட் டு சீ த ஹவுஸ், ஸோ ஐ கேம் ஹியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுவும் போக நாங்கள் என்ன, ஏன் இதை நாங்கள் சோல் பண்ணணுன்றதே சொல்கிறாரு. மை கிராண்ட் மதர் டைடு, ஸோ வி ஹவ் சோல் திஸ் ஹவுஸ், ஸோ தேட்ஸ் வை ஐ வாண்ட் டு சீ த ஹவுஸ், ஸோ ஐ கேம் ஹியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஷி வாஸ் சைலண்ட் ஃபார் அ வைல் டேக்கிங் இன் திஸ் இன்ஃபர்மேஷன். Then she said, and you would like to buy it back now, but you don't have the money. He did not look very prosperous. No, I wasn't thinking of buying it back. Wanted to see it again. That's all. How long have you lived in it? Only 3 years, she smiled. Would you like to come in and look more closely? Now the girl was silent, collecting all the information. She was keeping quiet. Then again she asked, திரும்பவும் கேட்குறா, டு யூ வாண்ட் டு பை த ஹவுஸ், நீங்கள் வாங்க விரும்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறா. நோ ஐ டோன்ட் வாண்ட். தென் ஷி ஆஸ்ட், வெதர் யூ டோன்ட் ஹேவ் இனஃப் மனி, உங்ககிட்ட வாங்குறதுக்கு பணம் போதுமானதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறா. நோ ஐ டோன்ட் வாண்ட் பையிங் திஸ் ஹவுஸ், ஜஸ்ட் ஐ வாண்ட் டு சீ த ஹவுஸ். அவர் அங்கே வந்த பர்பஸ் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த வீடு, அவர் வாழ்ந்த வீடை பார்க்கணுன்ற பர்பஸ்க்காக தான் அவர் வந்தார், சரிங்களா? இப்போ அந்த கேர்ள் கேட்டதுக்கு அப்புறம் அந்த கேர்ள் அகைன் ஷீஸ் ஆஸ்கிங் ஒன் க்வெஸ்டன், என்ன கேட்குறா அப்படின்னு சொன்னால், டு யூ வாண்ட் டு கம் இன்சைட் அண்ட் டு வாண்ட் டு சீ த ஹவுஸ், உள்ளே வந்து பார்க்க ஆசைப்படுறீங்களா வீட்டை அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடன் டு யுவர் பேரண்ட்ஸ் மைண்ட், தே ஹவ் கான் டு த கிளப்,
they won't mind. I'm allowed to bring my friends home, even elderly friends like me. How old are you? Oh, just middle age, but feeling young today. And to prove it, he decided he would climb over the wall instead of going round to the gate. He got up on the wall all right, but had to rest there, breathing heavily. என்ன உள்ள கூப்பிட்டா உங்க அம்மா எதுவும் உங்க பேரண்ட்ஸ் எதுவும் சத்தம் போட மாட்டாங்களா, திட்ட மாட்டாங்களா அப்படின்னு கேக்குறாரு. உடன் யுவர் பேரண்ட்ஸ் ஸ்கூல் யூ, உன்னை திட்ட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த கேர்ள் சொல்றா, ஐ எம் அலவுட் டு பிரிங் மை ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வர்றதுக்கு எனக்கு அலவுடு உண்டு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, ஈவன் எல்டர்லி ஃப்ரெண்ட்ஸ் லைக் மீ, என்ன மாதிரி வயசானவங்களையுமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவரே அதுக்கு ஆன்சரும் பண்ணிக்கிறாரு. எனக்கு ரொம்ப வயசுல, ஜஸ்ட் மிடில் ஏஜ் மேன், நான் வந்து சின்ன பையன், ஒரு மிடில் ஏஜ் தான், ஆனால் இன்னைக்கு ஃபீலிங் யங் டுடே, இன்னைக்கு ரொம்ப இளமையா ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம், ஹி வாண்ட் டு ப்ரூவ் இட், எப்படி இளமை அப்படிங்கறத ப்ரூவ் பண்றதுக்காக, ஹி டசன்ட் வாண்ட் டு கோ ரவுண்ட் த கேட், அதாவது கேட்டை சுத்தி போகணும்னு விருப்பப்படல, ஹி ஜஸ்ட் கிளைம் த வால், அவரு வால ஏறி, அதாவது சுவர் ஏறி குதிச்சு உள்ள போகணும்னு ஆசைப்பட்டு, ஹி கிளைம் த வால், பட் ஹி காண்ட், ஏன்னா அவர் வயசாயிட்டனால அவரால் அந்த அளவுக்கு ப்ரீத் பண்ண முடியல, அதனால அங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நிக்கிறாரு, அந்த வால் மேலேயே ஏறி நிக்கிறாரு. மிடில் ஏஜ்டு மேன் ஆன் த ஃபிளைங் சப்பாசி, ஹி மட்டர் டு ஹிம்செல்ஃப், ஐல் ஹெல்ப் யூ, ஷி செட் அண்ட் கேவ் ஹிம் ஹர் ஹேண்ட். He slithered down into a flower bed, shattering the stem of a hollyhock. As they walked across the grass, he spotted a stone bench under a mango tree. It was the bench on which his grandmother used to rest when she was tired of pruning rose bushes and bougainvillea. "Let's just sit here," he said. "I don't want to go inside." ஒரு மிடில் ஏஜ் மேன் வந்து அந்த ட்ரப்பாசி சர்க்கஸ்ல போற மாதிரி போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவரே அவருக்குள்ள சொல்லிக்கிறாரு. சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, ஹி ஜம்ப்ட் இன்சைட் த கார்டன், கார்டனுக்குள்ள அவர் வந்து குதிக்கிறார். குதிக்கும் போதே அங்க சில ஹாலிஹாக்ஸ் ஃபிளவர் இருக்குது, அந்த ஃபிளவர் அப்படியே அதோட தண்டெல்லாம் அப்படியே அடிச்சு சதறி உடைச்சி அப்படியே உள்ள குதிச்சுறாரு. குதிச்சதுக்கு அப்புறம் தே போத் வேர் வாக்கிங் இன்சைட் த கார்டன், ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கும் போது, ஹி சாவ் அ ஸ்டோன் பெஞ்ச், ஒரு ஸ்டோன் பெஞ்சை பாத்துறாரு. இட் வாஸ் அண்டர் த மேங்கோ ட்ரீ, அது எங்க இருக்கு அப்படின்னா மேங்கோ ட்ரீக்கு கீழே இருக்கிறது. அதை பார்த்த உடனே அவருக்கு சில விஷயங்களை, ஹி வாஸ் ரிமெம்பரிங் சம்திங், என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிஸ் கிராண்ட் மதர் யூஸ் டு ரெஸ்ட் வென் ஷி வாஸ் கட்டிங் த ரோசஸ் அண்ட் த போகேன் வில்லாஸ், அதாவது ரோஸ் செடிகளை அதில் கட் பண்ணும் போதோ, இல்லை அந்த போகேன் வில்லா அப்படின்னா காகித பூக்களை கட் பண்ணி விடும் போதும், அவங்க பாட்டி ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அந்த மேங்கோ ட்ரீ கீழே இருக்கிற அந்த ஸ்டோன் பெஞ்சில் தான் உட்காந்து ரெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ ஹி வாஸ் திங்கிங் ஆஃப் ஹிஸ் கிராண்ட் மதர், ஷி சாட் பிசைட் ஹீம் ஆன் த பெஞ்ச், தே வர் சைலண்ட் ஃபார் சம் டைம். The man closed his eyes and remembered other times, the music of a piano, the chiming of a grandfather clock, the constant twitter of budgerigars on the veranda, his grandfather cranking up the old car. I used to climb the jackfruit tree, he said, opening his eyes. Now he sat on the stone bench and closed his eyes. அப்படியே அந்த ஸ்டோன் பெஞ்சில் உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டாரு. மூடிட்டு அவர் என்னன்னா, இன்னும் சில விஷயங்களை அவர் திங்க் பண்ணிட்டு இருக்கிறாரு, யோசிக்கிறாரு. அவர் அப்போ சின்ன வயசுல என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள்லாம் யோசிச்சுட்டு இருக்கும் போது என்ன வருது அவர் ஞாபகத்துக்கு அப்படின்னு சொன்னா, த சவுண்ட் ஆஃப் பியானோ, பியானோட சவுண்டு, த பட்ஜரிக்கர்ஸ், ட்விட்டர் ஆஃப் பட்ஜரிக்கர்ஸ், த சவுண்ட் ஆஃப் பட்ஜரிக்கர்ஸ், அதாவது அந்த லவ் பேர்ட்ஸ் இருக்குல்ல அதுங்களுடைய சத்தம், சைமிங் ஆஃப் அ கிளாக், அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் ஒரு பெரிய கடிகாரம் ஒரு மணிக்கு ஒருக்கு அதை அடிச்சுட்டே இருக்கும், அந்த சத்தம், அதோடைய சத்தம். அப்புறம் கிராங்கிங் ஆஃப் த கார், அவருடைய தாத்தாவுடைய ஓல்டு கார், அது வந்து அதோடைய சத்தம், கிராங்கிங்னா ஒரு மாதிரி டர் சர் அப்படின்னு சத்தம் கேட்கும்ல, அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த சத்தம், இது எல்லாத்தையுமே அவர் அந்த ஸ்டோன் பெஞ்சில் உட்காந்துட்டு கண்ணை மூடி, ஹி க்ளோஸ் ஹிஸ் ஐஸ் அண்ட் ஹி வாஸ் திங்கிங் ஆஃப் த திஸ் திங்ஸ். ஸ்டூடெண்ட்ஸ், வி ஹவ் சீன் ஹிஸ் சைல்ட்ஹுட் மெமரி. I hope you enjoyed, and still there are. So we will see in the next video. Thank you.